ஹாய் கைஸ், இன்னைக்கு எந்த பஸ்ஸை பற்றி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்ம ரூட் தாங்க இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். எந்த ரூட்டு நீங்கள் எல்லாம் கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் டு நம்ம கொடைக்கானல் தான் ட்ரை பண்ண போகிறோம். அதில் எந்த பஸ்ஸெல்லாம் ஹாய் கைஸ், வெல்கம் டு மை சேனல். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். அண்டு இன்றைக்கி ஃபைனலாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட் தாங்க நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அண்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட்லேருந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ ஷாட் கொடுக்குறேன். எந்த ஊரில் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லுக்கு கொடுக்குறேங்க. அண்டு எல்லாமே சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி அண்டு அந்த மாதிரி பிளேஸ்லேருந்தே கொடுத்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட்டு வந்தோடனே ரொம்ப உதவியாக இருக்குது. நீங்களும் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எனக்கு கமெண்ட்ஸில் திட்டிட்டீங்க. என்ன ஒரே ஒரு ரூட்டே தான், சும்மா சேலம் மேட்டூர், சேலம் தர்மபுரி அதே ரூட்டை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரூட், கொஞ்சம் வெளியில் வாங்க, மதுரை சைடு வாங்க, கொஞ்சம் திருச்சி தஞ்சாவூர் சைடு வாங்க அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க. அதில் ஒரு படி தான் நம்ம திண்டுக்கல் வந்திருக்கோம். சரிங்க, இன்றைக்கி திண்டுக்கல்லேருந்து எங்கே இன்றைக்கி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டு கொடைக்கானல் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். சாரி, அண்ட் ஃபஸ்ட் டைம் இந்த ரூட்டில் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அண்டு பர்சனலாகவும் சரி அண்டு விலாகும் சரி ஃபஸ்ட் டைம். அண்டு கொடைக்கானல் நான் போனதில்லை, உங்கள் கூட தான் நானும் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்க போகிறேன். அண்டு எந்த பஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே பஸ் சர்வீஸ். இது வந்து ESSKAY அந்த ப்ரொனவுன்சியேஷனும் லைக் ப்ரொனவுன்சியேஷன் எஸ்கே இதுதான் சொன்னார் டிரைவர் நாவும். அண்டு இப்போ டைம் என்ன கேட்டிங்கன்னா, கரெக்டாக ஒரு 5:50 ஆகுது. நம்ம பஸ்ஸு கரெக்டாக ஒரு 6 o'clock ஒரு 6:15 பக்கமாக டிபார்ச்சர் ஆகும். அதுக்குள்ளே உங்கள் பஸ்ஸோட டிபார்ச்சர் ஆகிறதுக்குள்ளே பஸ்ஸோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பார்த்துட்டு வந்துருங்க. நான் மேற்கொண்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸ்டீரியர் இன்டீரியர் பார்த்து வந்துருப்பீங்க. நம்ம எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்டு ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டு கொடைக்கானல் ரூட் வத்தலகுண்டு கொடைக்கானல் இப்படி தான் இருக்க போது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரூட் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அண்டு எப்படி இருக்குது இந்த ரூட்டு, அந்த ஹில் ஸ்டேஷனில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம வ்ளாகில் வரப்போகுது.
சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். அண்ட் இப்போ டைம் என்ன கேட்டிங்கன்னா கரெக்டாக 6:10 ஆகுது. நம்ம பஸ்லாம் ஆன் பண்ணி ரெடியாக டிபார்ச்சர் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களை வந்து எங்கே மீட் பண்ணுறேன்னா கொடைக்கானல் மீட் பண்ணுறேன். சரி வாங்க, அதுக்குள்ளே வீடியோ கூட என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அண்டு கொஞ்சம் எனக்காக இந்த ஒரு வீடியோவில் மட்டும் கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக வச்சு பாருங்கள். ஒரு 1080pல வச்சு பாருங்கள். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட் காமிக்கிறோம். ஒரு ஹில் ஸ்டேஷனு, ஒரு பனிமூட்டமாக மேகமூட்டமாக என்ன இருக்கும்னு நான் நம்புகிறேன். கொஞ்சம் அந்த குவாலிட்டி மட்டும் வச்சு பாருங்கள். வீடியோ அருமையாக வரும் நம்புகிறேன். சரி வாங்க வீடியோ போகும்.
வணக்கம்ண்ணா. உங்கள் பேருங்கண்ணா? ரத்தனகுமார். நம்ம சொந்த ஊருங்கண்ணா? கொடைக்கானல் தான். நம்ம தொழில் ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆகுது? டிரைவர் தொழில் ஆரம்பிச்சு ஸ்கூல் படிக்கும் போது ரொம்ப பிடிக்குமா? ஸ்கூல் படிக்கும் போது இருந்து ரொம்ப பிடிக்குமாண்ணா? என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 12 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இந்த லைனில் ஓடுறீங்களா இல்லை வேறு என்ன லைன் போயிட்டு? ஹில்ஸில் தான் எப்பயுமே ஓட்டுவீங்களா? சூப்பர்ண்ணா. இந்த கம்பெனிக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது? 3 வருஷம் ஆகுது. இதுக்கு முன்னாடினா வேறு கம்பெனியில் இருந்தீங்களா? சூப்பர்ண்ணா. அண்டு இந்த டிரைவர் தொழில் உங்களுக்கு எவ்வளோ யாருன்னா பார்த்து வந்தீங்களாண்ணா இல்லை ஸ்கூல்லேருந்து? பிடிக்குமாண்ணா? ஓகே. அப்போ லவ் பண்ணி. ஓகேண்ணா. சரி, என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா? +2 முடிச்சுட்டு வந்து வண்டி சம்பந்தப்பட்ட தான் படிச்சேன். ஓகேண்ணா. ஓகேண்ணா. நம்ம பஸ்ஸை பற்றி சொல்லுங்கண்ணா. நான் பஸ்ஸுக்கிட்ட எத்தனை பஸ் இருக்குது இந்த கம்பெனிக்கிட்ட? 9 பஸ் ஓட்டிகிட்டு இருக்கு. அந்த பஸ்ஸில் மற்ற பஸ்ஸில் எங்கன்னா இருக்குது? எந்த லைனில் போயிட்டு இருக்கு? அது திருச்சி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி. ஓகேண்ணா. மாப்பாறை. ஓகேண்ணா. எல்லாம் அந்த சைடே ஓட்டிகிட்டு இருக்கு. இந்த சைடு இந்த ஒரு பஸ். இன்னொரு ரூட்னா திண்டுக்கல் டு கொடைக்கானல். கவுஞ்சிலேருந்து கொடைக்கானல். ஓகேண்ணா. காலை எத்தனை மணிக்கு நான் ஆரம்பிக்கும் நம்ம பஸ் டைமிங்கு? நைட்டு முடிக்கும் போதுண்ணா 10:30 ஆயிரும். அது கூட எத்தனை சிங்கிளாக நம்ம போகணும்? 2 தடவை போயிட்டு வரணுமாண்ணா? ஓகேண்ணா. அதுக்கு நடுவில் நம்ம ரெஸ்ட்டு என்ன கேப் என்ன இருக்குமாண்ணா? 1/2 மணி நேரம் கேப் இருக்குமாண்ணா? சூப்பர்ண்ணா. இப்போ எப்படின்னா கொடைக்கானலுக்கு வர மக்கள் எப்படின்னா இருக்காங்க? போக்குவரத்து நல்லா இருக்கா இல்லை என்ன ஒரு சிங்கிள்? ஓகேண்ணா. எல்லா சிங்கிளும் நம்ம ஓட்டுறோமே, நான் ஒரு சிங்கிள் என்ன கட் பண்ணுவோமாண்ணா? எல்லா சிங்கிளும் ஓட்டி தான் ஆகணுமாண்ணா? சரி, ஓகேண்ணா. அண்டு இந்த பஸ்ஸு BS4 BS3 BS4 எந்த கோச்சுண்ணா பில்ட் பண்ணாரு? பாடி கட்டர். சன் கோச்சுண்ணா. ஓகேண்ணா. ரொம்ப அருமையாக பேசுனீங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. இப்போ டிரைவிங் நம்ம பார்க்குறான்னு போகிறோம். சரி, வாங்க. அண்டு அழகான குட்டி பஸ் ஸ்டாண்டான கொடைக்கானல் வந்து ரீச் பண்ணிட்டோம். கரெக்டாக ஒரு 3.5 மணி நேரத்தில் வந்துட்டோம். 6:10க்கு திண்டுக்கல் எடுத்தாங்க. இங்கே 9:40க்கு வந்துட்டாங்க. அண்ட் 1/2 hour பக்கம் பத்தலகுண்டில் போட்டாங்க. ஆனால் ட்ராவல் டைம் மட்டும் 3 மணி நேரம் தான். எனக்கு ரைடு பற்றி கிடைக்கல. சூப்பராக சொன்னேன். ஹில் ரைடு. அந்த வத்தலகுண்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். வத்தலகுண்டு ஒரு 3-4 கிலோமீட்டர் தாண்டி ஒன்று ஹில் ஸ்டேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பஸ்ஸை ட்ராவல் பண்ணது. அண்டு இந்த பஸ்ஸோட டைமிங், பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம். ட்ராவல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு இந்த பஸ்ஸு மட்டும்தான் இதுக்குள்ளே 2 ட்ரிப்பு 4 சிங்கிள் ஓட்டுவாங்க. மீதி எல்லாம் 1 ட்ரிப்பு, மீதி கட் ட்ரிப்பு அது மாதிரி தான் ஓட்டுவாங்களாம். இவங்க மட்டும்தான் 2 ட்ரிப்பு 4 சிங்கிள் ஓட்டுவாங்களாம். அந்த டிரைவரான கண்டக்டரான இன்டர்வியூலாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான குருவங்க. அந்த இவங்ககிட்ட இன்னும் 4-5-7 பஸ் 8 பஸ் இருக்கா. அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். திருச்சி, தஞ்சாவூர் சைடு அண்டு பெரம்பலூர், அந்தந்த சைடு அரியலூர், அந்தந்த சைடெலாம் இருக்குது. கண்டிப்பாக ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அவங்க கம்பெனிலேருந்து இன்னும் பஸ்ஸில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த அதுக்குள்ளே சளி பிடிச்சிச்சிங்க. சரிங்க, கொடைக்கானல் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீடா, எங்கன்னா சுற்றி பார்க்குறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் இல்லைங்க. திருப்பி நம்ம கீழே மதுரைக்கு போக போகிறோம். இது வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூட்டில் நம்ம ட்ரை பண்ணலாம்ல. சரியா, சுற்றி பார்த்து வேணா கேளுங்க. எக்ஸ்ப்ளோர் வீடியோ வேணா கேளுங்க. வேறு என்ன பஸ்ஸில் வந்துட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரி கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன கீழே தெரிவிக்கிறேன். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஹாலை போகிறோன்னா நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கொன்னே வரும். அன்ஸ்டிங் உங்கள் கௌதம் அந்த ட்ராவல் வித் GRB. டாட்டா, பை ஸ்டே டியூன். உங்களை மதுரை மீட் பண்ணுறேன். சரி, வாங்க போவோம்.